ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்க எம்கேடி தமிழ். நான் உங்கள் விஜய். ஸோ இந்த வீடியோ என்ன அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறேன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து டச்சு பேஸ்ட்டு ஆர்டர் பண்ணேன். ஸோ அது இன்றைக்கி தான் வந்திருக்குது. அதை அவங்க முன்னாடி ஒரு அன்பாக்ஸ் பண்ணிலாம் பார்க்கலாம். உள்ளே பிரித்து உள்ளே என்னென்னு கொடுத்துருங்க பார்க்கலாம். பேக்கேஜ் வந்து நல்லா தான் பண்ணிக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், அதோட பிரிக்கிறேன். நல்ல பேக்கேஜ். ஸோ நான் ஆர்டர் பண்ண தேதி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை, அதாவது சாரி தேதி 28ஆம் ஆர்டர் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்துருக்குது. அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓகே பிரிச்சாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் வந்து சரி வேறு லெவல் பேக்கேஜ் தான். ஸோ இது எங்கேயுமே கிடைக்கல. நான் தேடி பார்த்து எங்கேயுமே கிடைக்கல. இந்த டச்சு பேஸ்ட்டு மொபைல் டச்சு போட்டிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் வாங்கினேன். ஸோ பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க, குட் குவாலிட்டின்னு சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். நல்ல பேக்கேஜ். ஸோ நாளைக்கு தான் வர வேண்டியது. ஸோ இன்றைக்கி எனக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ முன்னாடி ஒரு அன்பாக்ஸ் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து போட்டேன்னு பண்ணிட்டேன். குட் பேக்கேஜ் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஒரு செம்ம பேக்கேஜுங்க. ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டு. ஸோ பாருங்கள், டேப் போட்டு அதை நம்ம பிரிக்கிறோம். ஸோ கத்தி எடுத்துக்கிறேன். இதோட எடுத்தோம்னா டேப் வந்துடும். ஸோ போட்டோம்னா அது அவ்வளோதான். பார்த்துக்கோங்களா, இதுதான் இந்த டச்சு பே. இதோட விலை பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ ஊரடங்குனால ஸோ இது என்னால் வாங்க முடியல. ஸோ காந்திபுரத்தில் எங்கேயுமே கிடைக்கல. நான் வந்து பார்த்திங்கன்னா இது ஃப்ளிப்கார்ட் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன், வாங்கிட்டேன். ரொம்ப தேடி போய் எங்கேயுமே மொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வந்து கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் இருக்கிறது எங்கேயுமே இது கிடைக்கல. அதனால தான் இதை வாங்கினேன். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். விலை பார்த்திங்கன்னா 200 தான். டெலிவரி சார்ஜ் 232 ரூபா, மொத்தமே 5. ஸோ ஓகே, அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸ்குள்ளே இந்த பேக்கேஜ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகே, இந்த எடுத்தோடனே அந்த ஸோ இது இங்கே வெளியில் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 200 வரும். எல்லாமே நல்ல பேக்கேஜ். ஸோ இதுதான் அந்த பேஸ்ட்டு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுதான் நல்லா அந்த ஃபெவிக்விக் வாஷ் மாதிரி வரும். டச்சு போட்டிருக்கல ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் போய் வாங்கிங்க. நல்ல நிறையா தான் இருக்குது. ஸோ இது நல்ல மார்க்கெட்டிங் அது, நல்ல கம்பெனி இது. ஸோ வாங்குறவங்க ஃப்ளிப்கார்ட்டில் போய் ஆர்டர் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.